ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பால்ஸ். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். சிக்கன் 3/4 கப்பு போல் எடுத்துருக்கேங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வறுத்த வெங்காயம், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக தயிருங்க, கொஞ்சமாக மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. பிரெட் க்ரம்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் 3 துண்டு பிரெட் எடுத்துருக்கேங்க. இப்போ தண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம இதை புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது மாதிரி உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இந்த முட்டையில் நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் மேலே போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பால்ஸையும் பிடிச்சி வச்சிடலாங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டோங்க. இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சிங்க. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிருக்க பால்ஸ் எல்லாமே இதில் போட்டுடலாம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் வரட்டுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே இருக்கிறது நல்லா வேகுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த சிக்கன் பால்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பால்ஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பை பாய்.